வாவ், யாரு மச்சான் இவ? தெரியல மச்சான். கொக்கி போட்டு சும்மா சொக்கி இருக்கிறாளே. வெள்ளக்காரியா இருப்பாளோ, சும்மா வெளு வெளுன்னு வெளுக்கிறாள. அடி வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்களா, உன்ன வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களா. சும்மா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிறாடா. கொழுக்கு முழுக்கா? ஓ, இவதான் அந்த பிராய்லரா? மச்சான், இவன் எனக்கு தான். ஒத்தையடி பாதையில தாவி ஓடுறேன். தாவியா ஓடுற? திருப்பி இங்க தானே வரணும். தள்ளி விட்டு மிதிக்கிறவா. சந்தன மாலை அல்லது ஆல வாசம் ஏறுதே. சந்தன மாலை வாசம் ஏறுதா? சாயந்தரம் இங்க தானே வருவேன். சங்கிலே மிதிக்கிறேன். ஹலோ சார், இவங்கலாம் யாரு? கலர் கலரா இருக்காங்க. இவங்க தான் நாட்டுக்கோழி. அப்போ நாங்க யாரு? நீங்களாம் நாட்டுக்கே நோய்.